இந்தியாவில் ஏலியனா? அதெல்லாம் ஃபாரின் கண்ட்ரியில் மட்டும்தானே வரும் அப்படி தானே கேள்விப்பட்டிருக்கோம். நானும் இப்படி தாங்க ஆச்சரியப்பட்டேன். இந்தியாவில் ஜோத்பூர் நகரில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய சத்தம் தாங்க நம்மளுக்கு இந்த ஏலியன் மர்மத்தை ஏற்படுத்துச்சு. அப்போ அந்த சத்தம் ஏலியன் தானா? ஒரே குழப்பமாக இருக்கே. இந்த மாதிரி திருப்பங்களுக்கும் குழப்பங்களுக்கும் இடையே பல திருப்பங்களுக்கு தீர்வுக்கான நாமும் திருப்பு முனையாக யோசிக்கலாம். என் பேர் விகே. போலாம் வாங்க Twist2.o. இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜோத்பூர் நகரம் மிகவும் பிரபலமான நகரங்க. அந்த நகரின் அழகிற்காகவே பல டூரிஸ்ட் தான் அங்கே வந்து போகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த நகரத்தில் கடந்த 2012ஆம் ஆண்டு நடந்த ஒரு விஷயம் தாங்க அந்த ஊரை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்தையே உழுக்குச்சின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த சம்பவம் உலகிற்கே அழிவை ஏற்படுத்தும் சொல்லிட்டு பல மக்கள் நம்பினாங்க. சரியாக 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி எப்பொழுதும் போல அழகான காலை பொழுது அந்த ஊர்லேயே விடுஞ்சிச்சுங்க. அந்த ஊரில் இருக்க எல்லா மக்களும் வழக்க போல் அவங்க வேலையை பார்த்துன்னு இருந்தாங்க. சரியாக காலை 11:45 மணிக்கு ஜோத்பூர்லேருந்து சரியாக 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் விண்ணிலிருந்து வந்த சத்தம் எல்லாருடைய காதை கிழிக்கும் வகையில் இருந்துச்சுங்க. சில நொடிகள் வரை இருந்த அந்த சத்தம் அப்புறம் இல்லாமலே போயிடுச்சுங்க. இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் தாங்க செஞ்சிருந்த வேலையை அப்படியே நிறுத்திட்டு என்ன சத்தம்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா யாருக்குமே தெரியல அது என்ன சத்தம்னு. ஆனா மக்கள் ஏதோ விபரீதம் நடந்து விட்டது என்பதை மட்டும் உணர்றாங்க. அங்கிருந்த மக்கள் சிலர் அது கிராமத்திற்கு அருகே உள்ள ராணுவ முகாமில் ஏதாச்சும் விபத்து நடந்திருக்கலாம்னு நினைக்கிறாங்க. வேறு சிலரும் இது விமான வெடித்த சத்தம்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா இது சோனிக் சத்தம்னு சொல்றாங்க. சோனிக் சத்தமா அப்படின்னா என்ன? சோனிக் சத்தம்னா ஒன்றுமே இல்லைங்க. ஒளியின் வேகத்தை விட ஒரு பொருள் வேகமாக பயணித்தா இப்படிப்பட்ட சத்தம் கிளம்புங்க. இந்த சத்தம் காற்றில் ஏற்படும் பிளவு மூலமாக வருதுங்க. இந்த மாதிரியான சோனிக் விமானம் குறைவான உயரத்தில் பறந்துருக்கலான்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி இராணுவ மக்கள் தொடர்பு அதிகாரியிடம் கேட்டபோது அப்படிப்பட்ட எந்த சத்தமும் ஏற்படலை, எந்த விமானமும் இங்கே பறக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னதான் நடந்திருக்கோங்க? வெடி விபத்துகளும் இல்லை, சூப்பர்சோனிக் விமானங்களும் பறக்கலைன்னு சொல்கிறாங்க. பின் என்னதான் நடந்தது? இன்று வரை யாருக்குமே தெரியலை. ஆனால் இந்த சத்தத்திற்கு பலர் பலவிதமான காரணங்களை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் சிலர் மாயன் காலண்டர் 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி முடியுது, அதனால் இந்த சத்தம் உலக அழிவதற்கான சத்தம் அப்படின்னு சொல்லி பலர் பீதியில் இருந்தாங்க. ஆனால் அந்த வருஷத்தை நம்ம கடந்து வந்துட்டோம். ஆனால் இந்த சம்பவத்திற்கு பிறகு கூட இந்த சத்தம் குறித்து மக்களிடையே பலருக்கு பீதியில் இருந்ததுங்க. சிலர் இந்திய அணு ஆயுதங்கள் சோதித்ததாக நினைக்கிறாங்க. ஆனால் இதை இந்திய அரசு அப்படி நாங்கள் எதுவும் சோதிக்கலன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இந்தியா முழுவதும் மின் தட்டுப்பாடு அதிகமாக இருந்துச்சுங்க. தமிழ்நாட்டில் கூட கிட்டத்தட்ட 16 மணி நேரம் மின்வெட்டை சந்தித்து வந்தவங்க. அந்த காலத்தில் இந்த சம்பவம் நடந்ததுனால பலர் மின் உற்பத்திக்காக இது நடந்திருக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்திய அரசு இதுக்கெல்லாம் மறுத்து விட்டாங்க. இந்த சத்தம் ஒரு மர்மமான சத்தம் தானே இந்திய அரசு சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த சத்தம் அந்த பகுதியில் மட்டும்தான் கேட்டுச்சாங்க, வேற எந்த பகுதியிலும் கேட்கலையா. இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் கேட்ட அந்த மர்மமான சத்தம் எங்கேருந்து தான் வந்துச்சு, எதனால் வந்துச்சு, அதனால பாதிப்பு இருக்குமா, அல்லது இது எல்லாம் சொல்கிற மாதிரி ஏலியன்களின் வேலையாக இருக்குமா? நாம் இப்போ 2020 வந்துட்டு இப்போ கூட அந்த சத்தம் எங்கேருந்து வந்து சொல்லிட்டு யாராலுமே கண்டுபிடிக்க முடியலைங்க. இது எல்லாமே ஒரு தீராத மர்மமாகவே இருக்குதுங்க. இந்த சத்தம் எங்கேருந்து தான் வந்திருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட மர்மம் இருந்த சம்பவங்களை ட்விஸ்ட்டுகளோடு கொடுக்க நம்ம Twist2.o சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.